என்னையா அந்த கஜேந்திரனை கொண்டுட்டியாமே? கொஞ்சம் லேட்டானாலும் நல்ல வேலை செஞ்சிருக்க. அப்படியே என்னை ஏத்து நிக்கிறானே அந்த பாண்டி பயிலையும் போட்டு தள்ளிட்டு என்கிட்ட வா. இனிமே இல்லீகல் வேலையெல்லாம் செய்ய மாட்டோம் சார், எங்களை விட்டுருங்க. உன் மூலமா இவ்வளவு வருமானம் வரும் தெரிஞ்சா எவன் பாவனை சும்மா சுத்த விடுவான்? கஜேந்திரன் போனா பாண்டியராஜ், பாண்டியராஜ் போனா போண்டிராஜ், ஆடு போனா குதிரை வரும். இது எல்லாத்தையும் விட என்கிட்ட வேலை செய்யறதுதான் பெட்டரு. என்ன சொல்றீங்க? என்னடா ஒரு சின்ன ரவுடியை போட்டு தள்ளிட்டு பெரிய சேகுவாரா மாதிரி ஃபீல் பண்ற? உன்ன மாதிரி லேபர் பசங்க எவங்கிட்டனா கை கட்டி தான் வேலை செஞ்சாகணும், வேற வழியே கிடையாது. ஹலோ, போயிட்டாங்களா? உங்க போலீஸ் அந்த பக்கம் எட்டி பார்க்க விடாத. ஏப்பா லீடரு, அந்த பாண்டியராஜ் உங்க குடிசையை பிரிச்சு போட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது லீகலா இல்லீகலான்னு போய் பாரு போ. ஒரு பொடியனை அடிச்சதுக்காக ஏன் ஆளே போட்டுருவீங்களா? ஏய், ஒருத்தன் கூட மிஞ்ச கூடாது. அத்தனை பிள்ளைங்களையும் வேன்ல ஏத்துன. பொழுது விடியறதுக்குள்ள அத்தனை பேர் கதையை முடிச்சாகணும். பெரிய பருப்பு மாதிரி எங்க மேலே கை வைக்கிறீங்களா? வேண்டாப்பா, குழந்தைகளை விட்டுருங்க, அவங்களை ஒண்ணும் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு அவங்க பாவப்பா, விட்டுருங்கப்பா. வேண்டாம். ஐயா, உங்க காலை பிடிச்சு கேச்சு கேட்கிறையா, என் குழந்தைய விட்டுருங்க. எவன் என்ன எதிர்த்தாலும் அவன் பிள்ளையோட தலை மண்ணுல விழும். உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு பிள்ளை பாசம் இருந்தா நீங்க எல்லாம் சாகர வரைக்கும் அடிமையா என் காலில் விழுந்து கிடக்கணும். அவனை விடு. மௌலி அண்ணா ராகுல கூட்டிட்டு போறாங்க. அதுக்கு என்ன பண்ண சொல்ற? நான் முன்னாடியே சொன்னேன்ல, பாண்டியராஜை முறைச்சுக்காதீங்கன்னு. எவனாவது கேட்டீங்களா என் பேச்ச? நான் உங்களை மாதிரி அழ மாட்டேன். பாண்டியராஜ் அண்ணன் கூட சேர்ந்துக்க போறேன். சீ, குய்யால ஏன் மேல துப்பாத? துப்ப வேண்டிய இடத்துல துப்பு. ஏய், இவனை என்கிட்ட விடுறா, நான் பாத்துக்கிறேன். அங்க ஒரு நாதாரி தப்பிச்சு போறான் பாரு, அவனை போய் இப்படி போ. ஏய் வாடா, பாண்டியராஜ் சாரை முறைச்சுக்கிட்டீங்க, ஒரு பையன் உயிரோட வாழ முடியாது. அத்தனை பேரை தூக்கி உள்ள போடு, ஒரு பையன் தப்பிக்க கூடாது. உள்ள போய் ஒளிஞ்சுக்க. போடு போடா. எங்களுக்கு பயமா இருக்கு. யாரும் பயப்படாதீங்க, நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன். நான் சொல்ற வரைக்கும் யாரும் வெளியில வராதீங்க, ஓகேவா? பாண்டியராஜ் சாரோட பகச்சிக்கிறீங்க. நாதாரி நந்துண்ணி பண்ணாட பரதேசிங்களா, தொலைச்சிடுவடா உங்களை. யாருகிட்ட? ஏய், அந்த குடிசையில 2 பசங்க இருக்க பாரு, அதுங்களை தூக்கிட்டு வரா. இந்த வேன் ஃபுல் ஆயிடுச்சு பாருங்க. அந்த வேன்ல ஏத்திடலான்ட்டு. இந்த பயலுக்கு இப்படி பண்ணாதானே புத்தி வரும். இவங்க இங்க எப்படி வந்தாங்கன்னு எனக்கு தெரியலன்னு. எங்க அம்மா சத்தியமா எனக்கு தெரியாதுன்னு. ஏ பழனிசாமி, நீ யாருங்க? மௌலி அண்ணா. சந்திரா, ஒரு குழந்தைய கூட என்னால காப்பாத்த முடியலடா. 12 வருஷம் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா, இந்த சாவு நம்மள பிரிச்சிருச்சேடா. நாம எப்பவுமே சேர்ந்திருப்போம்னு ஆசைப்பட்ட. டேய் சக்தி,
வெட்டுங்கடா. டேய் மௌலி, டேய் மௌலி, என்னடா ஆச்சு உனக்கு? டேய் கை கட்டி வாடுறத தவிர ஏழைங்களுக்கு வேற வழியே இல்லைன்னு சொன்னல. இவன் போயிட்டான். இவன் இடத்துக்கு நீ போறியாடா? வேணாம், இந்த ஆடத்துக்கு நான் வரல. உன் பின்னாடியே இருக்கிறேன், ஃபுல் சப்போர்ட்டும் பண்றேன். உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு. ஒரு அடி வேணும். ஒரு அடியா? ஒரே ஒரு அடி வேணும். இது போர்ட் ஏரியா. என்னோட இனம் பராரியா வாழ்ந்துட்டு இருந்த ஏரியா. இந்த இடத்துல தான் பல வருஷம் அடிமையா அலைஞ்சோம், அழுதோம், புலம்புனோம், கண்ணீரை குடிச்சு காத்த சாப்பிட்டு பட்னி கிடந்தோம். அந்த கண்ணீர் இன்னைக்கு ஆசிட் ஆயிடுச்சு. உழைச்சா கொடுக்காததை உதச்சு வாங்குவோம். அவன் போனா இவன், இவன் போனா நான் போனா என் பொண்டாட்டி புள்ளேன்னு எவனாவது அதிகாரம் பண்ண வந்தீங்க. ஏரியால இனி எந்த நாயும் கால வைக்க கூடாது. பக்கரிசாமி, வசதி படைச்சவன் தரமாட்டான், வயிறு பசிச்சவன் விடமாட்டான். சிங்க கூட்டம் எழுந்தா கைய நெரிக்கும், விலங்கு தெரிக்கும். அதிகார வர்க்கத்துக்கு ஆப்பு வச்சாச்சு. இனிமே ஓட்டு பொறுக்க எவனாவது கூட்டத்தோடு இங்க வந்தா வங்க கடலே செங்கடலா மாறி ரத்தாறுதா ஓடும். புலியார் கண்ட புலியை போல பாய்ந்து சீரும் குணம் சந்திரமௌலி. கூட்டம் என்ன கோட்டை என்ன வேட்டையாடும் வெங்கை சந்திரமௌலி. மாசில்லாத மானம் காக்க வீரம் ஏந்தி தீயில் நடப்போம். மோதி பார்க்க யாரும் வந்த ஜீவன் அழிப்போம். இன்னையிலிருந்து நம்ம எல்லாருக்கும் விடுதலை. ரவுடி பசங்களுக்கு பயந்த அரசியல்வாதிகளுக்கு சலாம் போட்ட காலம் மலையேறிடுச்சு.
துப்பாக்கிக்கு பயந்து தோட்டாவுக்கு தொடநடுங்கி வாழ்ந்த கோழத்தனமான வாழ்க்கைய குழி தோண்டி புதைச்சாச்சு. இனி நாம தலை குனிஞ்சா அது மனைவிய முத்தமிடத்தா, அவமானத்தால இல்ல. தப்பு செஞ்சா மட்டும் கால்ல விழலாம், தப்பான ஆளுங்க முன்னாடி இல்ல. இனிமே உரிமை நம்மோடது, உழைப்பு நம்மோடது, பலனும் நம்மோடது. இந்த போராட்டம் பலி கேட்டா எல்லாருக்கும் முன்னாடி நான் தான் இருப்பேன். உங்க கண்ணீரை துடைக்கிற கையா இருப்பேன், பசிய தடிக்கிற உணவா இருப்பேன். போருன்னு வந்தா எதிரிய வெட்டி வீழ்த்துற கத்தியா இருப்பேன். உங்க அம்மா உன்னை தனக்காக வளர்க்கலடா, தமிழ் இனத்துக்காக வளர்த்திருக்காங்க. இனிமே நீ வெறும் சந்திர இல்லடா, சுட்ட இருக்கிற நெற்றிக்கண் படைத்த சந்திர மௌலின்னு முறுக்கடா மீச.